ஹாய், நான் கேபி. இன்னைக்கு வீக் டேங்கிறதுனால vlog எதுவும் பெருசாக பண்ணல. கடைசி ஒரு வாரமாக ஒரே கோல்டுங்கிறதுனால என் பாட்டி சொல்லி கொடுத்த ஓமவல்லி ரசம் வச்சேன். துளசி மாதிரியே ஓமவல்லிங்கிற செடி எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். இந்த இலையை கிள்ளி தண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சோன்னா தலைபாரம் அப்புறம் சளி இருந்தால் கரைஞ்சி வந்துடும். சும்மா 2 இலையை கிள்ளி வாஷ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா கூட கோல்டு இருக்கிறவங்களுக்கு நல்லது. கோல்டு வராமல் ப்ரிவெண்ட்டும் பண்ணும். ஓமவல்லி பச்சையாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா தண்ணியில் கொதிக்க வச்சு தேன் சேர்த்து கஷாயமாக குடிக்கலாம். இந்த இலையை வச்சு பஜ்ஜி கூட செய்யலாம் தெரியுமா? இதெல்லாம் செய்ய டைம் இல்லை, ஆனால் சாப்பாட்டில் சேர்த்துக்கணுங்கிறதுக்காக ரசம் ஈஸியாக பண்ணிட்டேன். இந்த ரசமோட டேஸ்ட்டு இலை போட்டிருக்கிறதுனால ஆடாலாம் இருக்காது, சூப்பராகவே இருக்கும். குட்டீஸ்க்கு கூட தைரியமாக கொடுக்கலாம். நான் ஒரு வாசனைக்காகவும் டேஸ்ட்காகவும் இதில் பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் காஞ்ச கருவேப்பிலை எடுத்து கிள்ளி போட்டேன். கொத்தமல்லி தாராளமாக போடுங்க. நான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக எவ்ரிடே vlogs போடுவேன். செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.